கடந்த சில தினங்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த 11ஆம் தேதி புயலாக மாறியது. இந்த புயலுக்கு கஜா புயல் அப்படின்னு பெயரும் வைக்கப்பட்டிருக்கு. கடந்த 5 நாட்களாக தமிழகத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து வந்த கஜா புயல் இன்று காலை 9:30 மணிக்கு அளவில் அதிராம்பட்டினம் அருகே கரையை கடந்திருக்கு. கஜா புயலின் சீற்றம் காரணமாக சுமார் 2 மணி நேரம் கடலூர், நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், காரைக்கால் ஆகிய 7 மாவட்டங்கள்ல பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. கடலூர், நாகை, காரைக்கால், திருவாரூர் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மரங்கள் வேரோடு சாய்ந்திருக்கு. மின் கம்பங்கள், தொலைத்தொடர்பு கம்பங்களும் சாய்ந்திருக்கு. புயலோட பாதிப்பினால் உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை இன்று பிற்பகல் நிலவரப்படி 23ஆக உயர்ந்திருக்கு. இந்த நிலையில அடுத்து அதிர்ச்சி தரும் செய்தி வெளியாகி இருக்குது. தெற்கு வங்கக்கடல்ல நவம்பர் 18ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. சென்னை வானிலை மைய இயக்குனர் பாலச்சந்திரன் இன்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது, கஜா புயல் காலை 11 மணிக்கு வலுக்குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இதனையடுத்து தெற்கு வங்கக்கடல்ல நவம்பர் 18ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி, கோவை, கரூர், திருச்சி, நாமக்கல் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்யணும் சொல்லியிருக்காரு. மீனவர்கள் இன்று மதியம் முதல் மீன் பிடிக்க கடலுக்குள் செல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நவம்பர் 18 முதல் 20ஆம் தேதி வரை மீனவர்கள் வங்கக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.